Hi guys, நான் இன்னைக்கு வந்து Hebron Travelsோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பஸ் வந்து Scania மல்டி எக்ஸல் பஸ், மதுரை சென்னை ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுற பஸ். பஸ்ஸோட இன்டீரியர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செமி ஸ்லீப்பர் சீட்ஸ், நல்லா ப்ளூ கலர் சீட்ஸ், ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு வித் ரெட் பெட் ஷீட்ஸ். அண்ட் சீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரிக்ளைனிங் சீட்ஸ் வித் கார்ப் சப்போர்ட் அண்ட் நல்ல லெக் ரூம் ஸ்பேஸ் இருந்துச்சு. ஒரு டால் பர்சனுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அண்ட் உலன் பெட்ஷீட் கொடுத்துருந்தாங்க. இட் வாஸ் க்ளீன், இட் வாஸ் ஃப்ரெஷ் குட். அண்ட் சீட்ஸ்க்கு பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்டர், அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் சார்ஜிங் பாயிண்ட், பட் மொபைல் ஹோல்டர் கிடையாது. அண்ட் சீட் கவரும் பெட்ஷீட்டும் நல்ல க்ளீனாக இருந்துச்சு, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கிளாஸ்க்கு பக்கத்தில் எமர்ஜென்சி ஹேமர் ஒன்று ப்ளேஸாக இருந்துச்சு. அண்ட் மேலே பார்த்திங்கன்னா ஏசி வெண்ட்ஸ் அண்ட் ரீடிங் லைட்ஸ் இருந்துச்சு. ஏசி சில்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அண்ட் பஸ்ஸோட சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் டிஜிட்டல் கிளாக் அண்ட் ஒரு ஸ்மால் டிவி. பஸ்ஸில் டோட்டலாக 3 டிவி இருந்துச்சு. இட் வாஸ் ஆல் ஒர்க்கிங். அண்ட் பஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே நல்ல சேஃப் டிரைவிங் அண்ட் ஒரு ஆவரேஜ் ஸ்பீட் தான் மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் ஸ்டாஃப் பிஹேவியர் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. கரெக்டாக டைமில் போய் ட்ராப் பண்ணாங்க. It was a good experience guys in Hebron Travels. Good punctuality and good staff behavior. And உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது பஸ்ஸில் ரிவ்யூ தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் ஷுவராக ரிவ்யூ பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை, டேக் கேர்.